ஒரு கோப்பை தேநீர். மழை தோறும் குளிர் கடிக்கும் ஒரு கோப்பை தேநீர் உள்ளத்தை வெம்மையாக மாற்றும். கைகளில் வெப்பம், நெஞ்சில் ஒரு சுகம். சுவைக்கும் நேரம் ஏதோ ஒரு நினைவு. வெயிலில் நடந்தால் உடம்பு சோர்க்கும். ஒரு சிறு இடைவெளி, தேநீர் துணை. சுவைத்து முடிக்கும் போது புத்துணர்ச்சி. மீண்டும் பயணிக்க தயாராகும் மனம். தேநீர் மனம் வீசும் சமயத்தில் நினைவுகள் கொஞ்சம் மிதக்கும். ஒரு கோப்பை, ஒரு நிமிடம். வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருப்பினும் தேநீர் நேரம் மட்டும் நம்முடையது. பொழுதுகள் மாறினாலும் உணர்வுகள் மாறாது. ஒரு நல்ல தேநீர் ஒரு நிழல் போல் வாழ்நாளை தொடரும்.